Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அதில் விட்டுருப்பேன். இதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மைக், ஒரு ஆம்னி டைரக்ஷன் மைக் அப்படின்னு சொல்லுவாங்க. Boya M1. இது ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கோம். யாரோடது அப்படின்னா நம்மளோடது கிடையாது. நானி வைட்டி அவரோட மைக்கை நம்ம ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் நீட்ஸ் அதிகமாக இருந்துச்சு. பை பண்ணிட்டேன். இது ஆஃப்லைன் ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணேன். சேம் அதே மைக்கு தான், டூப்ளிகேட் வெர்ஷன் எதுவும் இல்லை. நான் செக் பண்ணி தான் வாங்கினேன். இதோட ப்ரைஸை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ குயிக்காக ஒரு அன்பாக்சிங் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இதோட ஃபுல் ரிவ்யூ சொல்கிறேன். இதுதான் நம்ம பாக்ஸில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, முன்னாடியே போயா எழுதிருவாங்க. லாவ்லியர் மைக்ரோஃபோன் மைக்ரோ கிரியேட்டிவ் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதோட மாடல் இங்கே எழுதியிருக்காங்க. சூப்பர் சவுண்ட் ஃபார் ப்ரெசன்டேஷன் அண்ட் வீடியோ ரெக்கார்டிங்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா அதோட குவிக் ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கிளிப் ஆன் மைக் ஃபார் ஸ்மார்ட் ஃபோன், டிஎஸ்எல்ஆர் கேமராஸ். ஆக்சுவலாக இந்த மைக்கு நம்ம எல்லா டிவைஸுக்கும் யூஸ் பண்ண முடியும். ஆம்னி டைரக்ஷன், நான் முன்ன சொன்ன மாதிரி ஆம்னி டைரக்ஷனல் கண்டென்ஸ்டு மைக்ரோஃபோன். இதில் மொத்தம் 2 டைப்ஸ் இருக்கும். ஆம்னி டைரக்ஷன் ஒன்று சொல்லுவாங்க, இன்னொரு ஒரு டைப் சொல்லுவாங்க. அதோட பேர் டக்குன்னு ஞாபகத்துக்கு இல்லை. ஆம்னி டைரக்ஷன் அப்படின்னா எங்கேருந்து பேசுகிறீங்கனாலும் கவர் பண்ணோம். இன்னொன்று நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்களோ அந்த இடத்துலேருந்து வர சவுண்டை மட்டும் அது கவர் பண்ணும். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. பட் நம்ம இப்போதைக்கு பெரிய அமௌண்ட்டில் போக வேணாம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இதை வாங்கியாச்சு. மொத்தம் மற்ற ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. சிக்னல் ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் 65 Hz to 18 kHz கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல இது கொடுத்துருக்காங்க. சிக்னல் ஆல் நாய்ஸ் கேன்சலேஷன், அதாவது நாய்ஸ் எந்த அளவுக்கு ரெடியூஸ் பண்ணும் அப்படின்றத போட்டிருக்கு. மொத்தம் இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா மைக்ரோஃபோன் 2.5 grams இருக்கும். பவர் மாடியூல் 18 grams இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா ஃபார் ஸ்மார்ட் ஃபோன் அது என்னென்ன டிவைஸ்க்கு யூஸ் ஆகுமோ அது போட்டிருக்காங்க. BY-M1 அதோட மாடல், அப்புறம் போயாவோட பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கமும் சேம் அதே தான் கொடுத்துருக்காங்க. போயாவோட பிராண்டிங் பதிலாக லாவ்லியர் மைக்ரோஃபோன் மைக்ரோ கிரியேட்டிவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை பாக்ஸில். போய் ஸ்ட்ரீட்டாக குயிக்காக அன்பாக்ஸ் பண்ணலாம். நான் ஆல்ரெடி அங்கே வாங்கிட்டு வரும்போதே இது ஓப்பன் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதனால் வேறு எந்த கிளிப்பிங்ஸும் இருக்காது. உள்ளே ஓப்பன் பண்ண உடனே ஒரு பாக்ஸ், ஒரு பேக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே தான் மைக் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள தான் மைக் இருக்குது. உள்ளே வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். ஒரு யூசர் மேனுவல், அப்புறம் ஒரு வாரண்டி கார்டுன்னு நினைக்கிறேன். எஸ், இது ஒரு வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு 6 months 1 year வாரண்டி இருக்கும் இந்த மைக்ரோஃபோனுக்கு. ஓகே, இதை அப்புறமா பார்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் மைக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த யூசர் கைடு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா பரவாயில்ல, நிறைய வீடியோஸ் இருக்குது எப்படி யூஸ் பண்ணணுன்றதை பார்க்கறதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு இதை படித்து பார்த்துட்டு யூஸ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான், பாக்ஸ் எல்லாத்தையும் ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஸ்ட்ரைட்டாக அந்த பேக் போகலாம். இந்த பேக் பார்த்திங்கன்னா லெதர் மாதிரி இருக்குது, பட் லெதர் இல்லை. முன்னாடி போயா அப்படின்றத போட்டிருக்காங்க என்னோட பேக் அப்படின்னு காட்டுறதுக்காக. இந்த பழைய மாடலில் சுருக்கு பை மாதிரி கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப மோசம் இல்லை. கொடுக்குற காஸ்ட்டுக்கு வர்த்தபுளாக கொடுத்துருக்காங்க இந்த ப்ராடக்டை. உள்ளே பார்த்தோம்னா ஒரு கவர் ஒன்று இருக்குது. நம்ம மைக்கு ஆக்சுவலாக இதில் இந்த இடத்துல தான் நம்ம ஸ்பீக்கர் போகும். இந்த இடத்த ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா பேட்ரி தனியாக இருக்கும், போடாமல் இருக்கும். நான் இப்போ போட்டேன். ஆக்சுவலாக நான் வாங்கும்போது டெஸ்ட் பண்ணோம் அப்படின்றதுக்கோசரம் போட்டு வாங்கினேன். ஆஃப்லைன் ஸ்டோர்ஸில் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா இது ஒரு பெனிஃபிட், இது மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும். ஆனால் ஒரிஜினல் பிராண்டிங்காக இருக்குமா அப்படின்றத செக் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நல்லா தெரியாத வரைக்கும் ஆஃப்லைன் ஸ்டோரில் போய் வாங்குறீங்க அப்படின்னா அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு மாதிரி தான். உங்களுக்கு தெரியும் அப்படின்னா ஓகே, தெரியாது அப்படின்னா டூப்ளிகேட் பிராண்டை ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஓகே, மைக்கு மொத்தம் இது ஒரு 4 மீட்டர் லென்த் வரும்னு நினைக்கிறேன். இது அதான் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி நான் இது யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு தெரியும். மைக்கை ஃபஸ்ட்டு ஓரமாக வச்சிடலாம். இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஆக்சுவலாக இது எல்லாத்தையுமே நான் அங்கே ஓப்பன் பண்ணி செக் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஏன்னா எதுவும் மிஸ் ஆகிடக்கூடாதுல, வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எதாவது மிஸ் ஆகிடுச்சுன்னா அவங்கள போய் கேட்க முடியாது. ஓகே, மொத்தம் 3 பொருள் கொடுத்துருக்காங்க. இது இந்த நாய்ஸ் கேன்சலேஷனுக்காக யூஸ் பண்ணுறது. அந்த சின்ன சவுண்ட்ஸ், இந்த காற்றோட சவுண்ட் அதெல்லாம் இது ரெடியூஸ் பண்ணிடும், அதுக்காக யூஸ் பண்ணுறது. ஒரு கிளிப் ஒன்று கொடுத்துருக்காங்க.
இது வந்து நீங்கள் வந்து கேமராவோட யூஸ் பண்ணுறீங்க, டிஎஸ்எல்ஆரோட யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ப்ளக்கின் போட்டிங்கன்னா தான் உங்களால் யூஸ் பண்ண முடியும். பார்த்துக்குங்க, இது அந்த ப்ளக்கின் ஃபோக்கஸ் ஆகுது. இது அந்த ப்ளக்கின். ஓகே, இப்போ வந்து மைக்கில் வந்து இன்ஸ்டால் பண்ணிடுவோம். மைக்கு ஒரு டெஸ்டிங் போட்டுருலாம். ஜஸ்ட்டு வந்துட்டு அதை லைட்டாக அப்படி மேலாப்பில் இழுத்து விட்டு ஒரு 2 திருங்கினாவே உள்ளே போயிடும். என்கிட்ட ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடி ஒரு லோக்கல் பிராண்டில் ஒரு மைக் வாங்கினேன். அதில் வந்து இந்த கண்டென்சர் இருக்காது, அதனால் வந்துட்டு என் ஃபோனுக்கு ஸ்மார்ட் ஃபோனுக்கு செட் ஆகலை. ஸோ வந்துட்டு அதில் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போதைக்கு இதை போட்டுக்குவோம். இந்த இடம் தான் வந்து உங்களுக்கு கேமரா அண்டு ஸ்மார்ட் ஃபோன் ஸ்விட்ச் இருக்கும். கேமராவுக்கு வேணுன்னா நீங்கள் கேமராவுக்கு மேலே தள்ளினீங்கன்னா இந்த ஜஸ்ட்டு இந்த இடத்துல மேலே புஷ் பண்ணிங்கன்னா கேமராவுக்கு வரும். கீழே புஷ் பண்ணிங்க அப்படின்னா கேமரா வரும். கீழே புஷ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆர் ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்றது வரும். இந்த இடம் தான் வந்து நம்ம பேசுகிற நாய்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது அவுட்டோர் வந்து நாய்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இதான் யூஸ் ஆகும். அடுத்து கிளிப்பு எல்லாமே இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு, அவ்வளோதான். ஜஸ்ட் வந்து இப்போ மைக்கோட ஆடியோ எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இது வந்து யூஸ்வலாக நம்ம பேசுகிறது எந்த மைக் எந்த ஒரு இதுவுமே இல்லை, ஃபோனோட கேமரா மைக் அதை மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஐ திங்க் வந்து இதில் நாய்ஸ் நிறையா இருக்கும், அல்லது சவுண்ட் வந்து நாய்ஸ் ரெடியூஷன் பண்ணுறதுக்காக வந்து சவுண்ட் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து BY-M1 அந்த மைக்கோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்குவோம். இப்போ வந்து நம்ம BY-M1 அந்த மைக்கோட யூஸ் பண்ணி தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். இதோட ஆடியோ எப்படி இருந்துச்சு, அதோட ஆடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். அவ்வளோதான். இதோட லாங் டைம் ரிவ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரோஸை பார்த்துருவோம், என்னென்ன ப்ரோஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சவுண்ட் குவாலிட்டி வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும், கொஞ்சம் இல்லை கொடுக்குற ப்ரைஸ்க்கு வந்து ரொம்ப ஒர்த்தாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு நாய்ஸ் ரிடக்ஷன் அப்படின்றத பார்த்த வரைக்கும் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஓகே தான். பட் வந்து நீங்கள் இப்போ தான் ஒரு பிகினர், இன்னும் வந்து நீங்கள் நல்லா அதாவது சவுண்ட் குவாலிட்டி வந்து இன்னும் எஃபிஷியண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மைக்கில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறது கிடைக்காது அப்படின்றத சொல்லலாம். இது வந்து ஒரு காணா சொல்லலாம். ரெண்டாவது, இதோட ப்ரோஸ் ஒன்று வந்து காணாவும் இருக்கும், உங்களுக்கு ப்ரோஸாகவும் இருக்கும். அது என்னென்னா, இந்த மைக்கோட ஒயர் வந்து லென்த்து சில சமயத்தில் வந்து உங்களுக்கு யூசேஜ் இருக்கும்போது இந்த லென்த்து வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்க மாதிரி தெரியும். பட் யூசேஜ் இல்லாத இடத்துல வந்து இந்த ஒயர் வந்து உங்களுக்கே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நீங்கள் மடித்து வச்சுக்கலாம், இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் ஒரு ஒயர்டை யூஸ் பண்ணும்போது சவுண்ட் குவாலிட்டி வந்து இம்ப்ரூவாக இருக்கும். பட் வந்துட்டு மற்றபடி பார்க்கும்போது உங்களுக்கு நடந்துகிட்டே விளாக் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப இது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். பட் அது எப்படி இது பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கும். அது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணுன்றத உங்களுக்கு வந்து இந்த மைக் வந்து போதுமானதாகவே இருக்கும். கடைசி வரைக்கும் இதோட ப்ரைஸை சொல்லவே இல்லை. ஆஃப்லைன் ஸ்டோரில் நான் இதை வந்து 750க்கு வாங்கினேன். உங்களுக்கு எங்கேயாவது பக்கத்தில் ஆஃப்லைன் ஸ்டோரில் கிடைக்கும் அப்படின்னா ஒரிஜினல் மைக்காக இருந்தால் மட்டும் வாங்குங்க, இல்லைனா வாங்காதீங்க. இதோட பெஸ்ட்டு பையிங் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேக்ஸிமம் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் மைக்ஸ் ஏதாவது இருந்தாலும் அதையும் வந்து நான் சொல்கிறேன். இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வந்து சின்கோ லேப் S8 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்குது. அந்த மைக் வந்து இதே சேம் தான். இதோட 1 மீட்டர் வந்து ஒயர் லென்த்தாகவும் இருக்கும். அதில் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபீச்சர் என்னென்னா, இந்த இது வருது பார்த்தீங்களா, இந்த கண்டென்சர் இருக்கிற இடத்துல ஒரு லைட்டு ஒன்று எரிஞ்சிட்ருக்கோம். அந்த லைட் எதுக்கு யூஸ் ஆகும்னா, உள்ளே இருக்க அந்த பேட்ரியோட ஹெல்த்து காட்டுறதுக்காக, லைஃப்பை காட்டுறதுக்காக அது எரிஞ்சிட்ருக்கோம். சப்போஸ் அது ரெட்டில் எரிஞ்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த மைக்கில் வந்துட்டு பேட்ரி கதம் ஓகே அப்படின்றது அர்த்தம், நம்ம புதுசு வாங்கி போடணும் அப்படின்றத அது லைட் சொல்லிடும். பட் இதில் அது இல்லாததுனால ஒன்றும் ஒரு இதாக இருக்கும். பட் இதுக்கு வந்து பேட்டரியே உங்களுக்கு தேவையில்லை. ஆக்சுவலாக பேட்ரி தேவையில்லை. நீங்கள் ஸ்மார்ட் ஃபோனுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கேமராவுக்கு தான் உங்களுக்கு பேட்ரி தேவைப்படும், ஆடியோ வந்து இது பண்ணுறதுக்கு. ஏறத்தாழ வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டையும் வந்து சேர்த்தியாக தான் சொல்லியிருப்பேன். இதில் மற்றபடி ஒரு கான்ஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது வந்து ஒரு ஆம்னி டைரெக்ஷனல் மைக் அப்படின்றனால நீங்கள் எந்த பக்கத்துலேருந்து வாய்ஸ் வந்தாலும் வந்து உங்களுக்கு இதில் கேட்கும். சம்டைம்ஸ் மேலே ஃபேன் ஓடிட்டு இருந்துச்சுனாலும் அதோட நாய்ஸும் இதில் கேட்கறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். நான் மேக்ஸிமம் ஃபேன் யூஸ் பண்ண மாட்டேன், வீடியோ எடுக்கும்போது மட்டும். மற்றபடி மற்ற இடத்துல என்னை சுற்றி மெஷினேஸ் சவுண்ட் நிறையா இருக்கும், அதெல்லாம் வந்து அடிக்கடி இது கேப்சர் பண்ணும். நான் ஆல்ரெடி வந்து BY-M1 வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 2-3-4-5 வீடியோஸ்க்கு மேலே யூஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் யூஸ் பண்ண வரைக்கும் இந்த இதில் வந்து இது அந்த ரொம்ப வெளியே அவுட்டோர்லலாம் போய் எடுக்கும்போது இதில் வந்து கொஞ்சம் நாய்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கேப்சர் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து
நீங்கள் வீட்டில் தான் ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னா இது ஓகே. இல்லை வாய்க்கிட்ட வச்சு வேறு எதுவும் நாய்ஸ் கேட்காத அளவுக்கு அதை கவர் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னாலும் ஓகே, உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அவுட்டோரில் எடுக்கிறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. மற்றபடி அந்த நாய்ஸ்லாம் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய அப்ளிகேஷன் அதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போதே மேக்ஸிமம் நாய்ஸ் ரெடியூஸ் பண்ணோம்னா தான் அதில் போய்ட்டு ஆப்பிள் இன்னும் எஃபிஷியன்ஸாக ஒர்க் பண்ண முடியும். ஓகே அவ்வளோதான். இதோட ரிவ்யூ அண்ட் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு குயிக்காக ஒரு அன்பாக்சிங் அண்ட் ஃபுல் ரிவ்யூ பார்த்துருப்போம். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராடக்ட்டை பற்றி தெரியும், அதை பற்றி நான் ரிவ்யூ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். இது இல்லாமல் இதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணலாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.